ஹரே கிருஷ்ணா. ஸோ ஷேர் நம்ம மாதாஜி அந்த நம்பர்ஸ் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? ஸோ அதனால உங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷருக்கு வேண்டி அதை காமிக்கிறேன் திருப்பி. ஓகே, நம்ம போன செஷன்ல பரம்பரையோட முக்கியத்துவம் பார்த்தோம். நம்ம ஏன் நம்ம பரம்பரை வழியாக வர சீட பரம்பரையில் சீட பரம்பரை வழியாக நம்ம இந்த நம்மளுடைய ஸ்கிரிப்சர்ஸ் இல்லை கிரந்தங்களை ஏன் தெரிஞ்சுக்கணும், அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு எல்லாம் நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க. பேச விரும்புறீங்களோ அப்போ அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவத்கீதை நமக்கு தெரியும். எங்கிருந்து நமக்கு யார் அளித்தார்? கிருஷ்ணரே நமக்கு அளித்தார். முதல்ல விவஸ்வானுக்கு அமிச்சார். அப்புறம் இந்த பரம்பரை வழியாக பிரம்மா, நாரதர், அப்படியே நமக்கு பிரபுபாதர் வழியா நமக்கு இப்போ நம்ம அடைஞ்சிருக்கு. ஸோ அர்ஜுனருக்கு கிருஷ்ணரே மகாபாரத போர், அந்த போருக்கு முன்னாடி அவர் இந்த பகவத்கீதையை எடுத்து வைத்திருக்கார். அது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஸோ கிருஷ்ணர் கிட்ட இருந்தே வரும்போது பார்க்கும்போது அதுல எந்த வித தவறோ அதுல மென்டல் ஸ்பெகுலேஷனோ இல்ல வேற எந்த வியாக்கியானமும் கிடையாது. கிருஷ்ணர் டைரக்டா சொல்லியிருக்காரு. ஸோ அதனாலதான் நம்ம சொல்றோம் பகவத்கீதை நமக்கு பகவத்கீதையில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நம்ம அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையின் வழிமுறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் நம்ம பார்த்துப்போம் இல்ல, பகவத்கீதைன்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவாங்க இட்ஸ் லைஃப் மேனுவல். இல்ல நம்ம வாழ்க்கைக்கு வேண்டிய எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் எல்லாம் அதற்கு வழிகாட்டி பகவத்கீதை இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ பரம்பரை வழியாக வரும்போது எப்படி நடக்கும்? குரு என்ன சொன்னாரோ அதான் சீடர் கிரகித்து அதை தான் அவருடைய சீடர்களுக்கு அவர் எடுத்து சொல்லுவார். அந்த மாதிரி பரம்பரை வழியாக நம்ம கேட்கணும். பாகவதமானாலும் சரி இல்ல பகவத்கீதையானாலும் சரி அப்படின்றதுனா நம்ம போன செஷன்ல பார்த்தோம். இது பரம்பரை வழியாக 32 குருக்கள் யாரு அப்படின்ட்டு போன கிளாஸ்ல ஒரு கேள்வி எழுந்தது. அப்புறம் மாதாஜியும் இதை அமைச்சிருக்காங்க, குரூப்ல போட்டிருந்தாங்க. ஸோ குயிக்காக ஒரு வாட்டி அது குருக்கள் யாரு அப்படின்னு ஒரு வாட்டி படிச்சிருக்கலாம். ஸோ கிருஷ்ணர்ல இருந்து பிரம்மா, பிரம்மா நாரதர், வியாசர், மாதவாச்சாரியார், பத்மநாபர், விஹரி, மாதவர், மாதவ, அக்ஷோபியா, ஜெயதீர்த்தா, ஞானசிந்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திர, ஜெயதர்ம, புருஷோத்தமா, பிராமணிய தீர்த்தா, வியாச தீர்த்தா, லக்ஷ்மிபதி, 20 மாதவேந்திர பூரி, அப்புறம் அவருடைய டிசைபிள் ஈஸ்வரபூரி, நித்யானந்தரும் துவைத்தரும், அவங்க 2 பேரும் ஈஸ்வரபூரியோட டிசைபிள்ஸ். அப்புறம் 22 தான் லார்ட் சைத்தன்யா. அப்புறம் ரூப கோசாமி, சனாதன கோசாமி, இவங்கெல்லாம் ஸ்வரூப தாமோதரர். இதெல்லாம் நீங்க சைத்தன்யா படிக்கும்போது உங்களை பத்திலாம் நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. ரகுநாதாஸ் கோசாமி, ஜீவ கோசாமி, இவங்களெல்லாம் சைத்தன்யா சரித்தாமிரத்தை படிக்கும்போது ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் கிருஷ்ணதாசர், நரோத்தமா, அப்புறம் விஸ்வநாத தாக்கூர், அப்புறம் பலதேவா ஜெகநாத், அப்புறம் பக்தி வினோத தாக்கூர், கௌரகிஷோரா, அப்புறம் பக்தி சித்தாந்த சரஸ்வதி, அப்புறம் 32 நம்ம ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுடைய குரு யாரு? பக்தி சித்தாந்த சரஸ்வதி. So இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மாதாஜி அமைச்சிருக்காங்க, எல்லாரும் அதை நல்லா தெரிஞ்சுக்கோ, மனசுல அதை பதிக்க பாருங்க. நீங்க நம்ம யாரு, நம்ம பரம்பரை என்ன, நம்ம குருக்கள் யாருன்னு எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது உசித்தமானது. ஓகே. ஸோ இதுதான் போன செஷன்ல டீட்டெயிலா பார்த்தோம். நம்ம போன செஷன் வராதவங்களுக்கு வேண்டி குவிக்கா நான் சொல்றேன்.
தட் இஸ் நம்ம 4 யுகங்கள் உண்டு. சத்தியயுகம், திரேத யுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்ட்டு. இந்த நாலும் சேர்ந்தது ஒரு திவ்ய யுகா அப்படின்னு சொல்லுவாங்க. திவ்ய யுகம். இப்போ சத்தியயுகம்னா 1.72 லைக் 7 to 8 மில்லியன் இயர்ஸ் அப்படின்னா 17.28 17,28,000 வருஷம் சத்தியயுகம். திரேத்தயுகம் 12,96,000 வருஷம். துவாபார யுகம் 8,64,000 வருஷம். கலியுகம் வந்து 4,32,000. இந்த ஒவ்வொரு யுகத்துக்கும் பக்கத்துல பாத்தீங்கன்னா சந்தியா, அதாவது ஒரு யுகம் முடிஞ்சு அடுத்த யுகம் ஆரம்பிக்கும் போது சந்தியா சொல்லுவாங்க அந்த காலகட்டம். ஓகே, ஸோ இதெல்லாம் சேர்த்துனா எவ்வளவு வருது? 43.2, தட் இஸ் 43,20,000 வருஷம் வந்து ஒரு திவ்ய யுகம். அது இன்னொரு மாதிரி சொல்லணும்னா 4.32 மில்லியன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க 4 யுகம். இந்த 4 யுகம் சேர்ந்து திவ்ய யுகம் பார்த்தோம். அப்புறம் அதுக்கு மேல என்ன? மன்வந்தரா. மன்வந்தரனா ஒரு மனு வாழக்கூடிய வாழ்நாள், மனுவுடைய வாழ்நாள். அது எப்படின்னா 71 திவ்ய யுகம் பார்த்தோம். 43,20,000 வருஷம் சொல்லணும் இல்லையா? அதை விட அது வந்து 71 நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா அதுதான் ஒரு மன்வந்தரா அப்படின்னுவாங்க. அது எப்படின்னு பார்த்தா 306.72 மில்லியன் இயர்ஸ். அது ஒரு மன்வந்தரா அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் அந்த மன்வந்தரான்னு சொல்லும்போது கல்பா, தட் இஸ் ஒரு கல்பம் அப்படின்னா பிரம்மாவின் ஒரு பகல் பொழுது. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தா 14 மன்வந்தரா. சொன்னேன் இல்லையா, மன்வந்தரனா 71 திவ்ய யுகா இல்லையா? 71 திவ்ய யுகா, அதுல வந்து இன்டூ 14 14 மன்வந்தரா பிளஸ் 15 சந்தியா. ஏன்னா ஒவ்வொரு மன்வந்தரா முடியும் போது ஒரு சந்தியா இருக்கு. அதுதான் 1.728 மில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 17,28,000 வருஷம் அது. ஸோ அது எவ்வளோ? 15 சந்தியா இருக்கு. ஸோ இது சேர்ந்து எவ்வளோ வருதுன்னா 4.32 பில்லியன் இயர்ஸ். அது ஒரு கல்பா, ஒரு பகல் பொழுது, பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுது. அதே மாதிரி பிரம்மா வந்து தூங்குவார் இல்லையா? அது வந்து ஒரு ராத்திரி பொழுது. ஸோ பிரம்மாவின் ஒரு நாள் அப்படின்னா 4.232 பில்லியன் பிளஸ் 4.32 பில்லியன் அப்படின்னா 8.64 பில்லியன் இயர்ஸ். அதான் பத்மராஜ மாதாஜி டவுட் சொல்லியிருந்தாங்க. அதான் 8.64 பில்லியன் இயர்ஸ் அது வந்து. ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு நாள், அந்த மாதிரி நாள் வந்து பிரம்மாவுடைய எவ்வளவு வருஷம் வாழ்றார் அப்படின்னா பிரம்மா 100 வருஷம் வாழ்றார். ஸோ ஒரு வருஷத்துல எவ்வளவு நாள்னா 360 நாள். ஸோ நமக்கு தெரியும் ஒரு நாள்னா 8.64 பில்லியன் இயர்ஸ். அதை வந்து 360 நாளை மல்டிப்ளை பண்ணி இன்டூ 100ன்னு சொன்னீங்கன்னா பிரம்மாவுடைய வாழ்நாள் எப்படின்னா 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ். அது வந்து நம்மளுடைய மனித ஆண்டுல கால்குலேட் பண்ணோம்னா. அப்படி இல்லைன்னா 36,000 கல்பா, 36,000 கல்பா இருக்குது. ஓகே, ஸோ இதோட கால்குலேஷன் தான் இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. மாதாஜி ரொம்ப டீட்டெயிலாக எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது நீங்க வந்து டீட்டெயிலாக பார்க்கணுன்னா நம்ம இந்த யூடியூப்ல இது இருக்கு இல்லையா, இந்த லைவ் ஸ்ட்ரீம், இந்த ஸ்ட்ரீம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நீங்க அக்சஸ் பண்ணீங்கன்னா அதுல இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஏன்னா திருப்பி நம்ம டீட்டெயிலாக பண்ண கொஞ்சம் டைம் ஆகிடும். ஸோ இது டோட்டலாக பார்த்தோம்னா 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னா அது இங்கே கொடுத்துருக்கு பாருங்க எவ்வளோ வருஷம். 8.8,40,000 வருஷம் இன்ட்டு 360 நாள் ஒரு வருஷம். பிரம்மாவுக்கு அது 100 இன்ட்டு 100 இயர்ஸ். ஓகே, 360 நாள் ஒரு வருஷம். 100 வருஷம் மல்டிப்ளை பண்ணா இது வரும் 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ். இதுதான் வந்து ஒரு மகாகல்பம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மகா யுகம் சொல்லும்போது என்ன, நம்ம இது சொல்றோம் இல்லையா, ஒரு திவ்ய யுகம் இல்லையா, அது மகா யுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா கல்பம் அப்படின்னா பிரம்மருடைய ஆயுட்காலம், அது வந்து மகா கல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, ஸோ இது சம் கால்குலேஷன்ஸ். ஸோ இப்போ இது மட்டும் தெரிஞ்சா போதும் உங்களுக்கு. பிரம்மர் வந்து இப்போ 50 வருஷம் அவருடைய வாழ்நாள் வாழ்ந்து முடிஞ்சாச்சு. செகண்ட் 50 வருஷம் ஆரம்பிச்சு, அது நீங்க அது தெரிஞ்சுக்கிட்ட போதும். அதே மாதிரி மனு 28 சைக்கிள்ஸ், 28 யுகம் முடிஞ்சு போச்சு. ஒரு யுகம்னா நம்ம சொன்ன 4 சொல்றோம் இல்லையா, அந்த 4 இது பார்த்தோம் நம்ம. இது ஞாபகம் வச்சுக்கணும். திவ்ய யுகம் இருக்கு இல்லையா, இந்த மன்வந்தர பார்த்தோம் இல்லையா, திவ்ய யுகம். திவ்ய யுகம் வந்து எவ்வளவு திவ்ய யுகம் முடிஞ்சு போச்சு? 27 முடிஞ்சு போச்சு. ஓகே, 6 மன்வந்தரம் ஓவர். கலியுகத்துல எவ்வளவு வருஷம் முடிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னா 5117 வருஷம் முடிஞ்சு போச்சு. இன்னும் பாக்கி இருக்கு. எவ்வளவு பாக்கி எவ்வளவு இருக்கும்? 4,32,000 இயர்ஸ் இருக்கு. 4,32,2000 வருஷத்துல 5000 வருஷம் தான் முடிஞ்சு போயிருக்கு. இன்னும் பாக்கி எவ்வளவு வருஷம் இருக்கு கலியுகம். இப்போ கலியுகம் ஆரம்பிச்சது இதுலயே இவ்வளவு நமக்கு பார்க்க எல்லாம் பார்க்குறோம், ஒழுங்கின்மை எல்லாம். ஸோ இன்னும் போக போக கலியுகத்துல என்னெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு யோசிச்சு தான் பார்க்கணும் நம்ம. பாகவதம் படிக்கும்போது எல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கு கலியுகத்தினுடைய கேரக்டரிஸ்டிக் என்ன அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்க அந்த யூடியூப்ல பார்த்துக்கோங்க. அதை பார்த்துட்டு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கிளாஸில் கேளுங்க. அடுத்த வாட்டி அதை நம்ம டீட்டெயிலாக சென்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ நம்ம 4.6 வரைக்கும் பார்த்தோம் நம்ம. ஸோ இதில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது, நம்மளுக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள வேறுபாடு எப்படி என்னெல்லாம்? கிருஷ்ணருடைய உடல், கிருஷ்ணருடைய ரூபமானது தெய்வீகம், ஆன்மீகமானது. ஆன்மீக உடல் அவருக்கு. மனித உடல் என்ன? டெம்பரரி. நமக்கு தெரியும் மனித உடல் எதனால செய்யப்பட்டிருக்கு நமக்கு தெரியும். கிராஸ் பாடி இருக்கு, 24 எலிமெண்ட்ஸால பண்ணுறது. அதே மாதிரி சட்டில் பாடி, ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல்னு சொல்லுவோம். ஓகே, மனிதர் இது டெம்பரரி. ஏன்னா ஜீவாத்மா இதுக்குள்ளதான் இருக்கு. கிருஷ்ணருடைய ஃபார்ம் பார்த்தா ஃபார்ம், அவரோட பாடி, அந்த சோல் எல்லாம் ஒண்ணுதான். அவர் பரமாத்மா. நம்ம வந்து இந்த படத்துல பார்க்குற இந்த 3 மாயா, நம்ம வந்து மாயா ஆட்டி படிக்கணும் நம்மள. ஆனா கிருஷ்ணரை வந்து மாயா ஒன்றும் செய்யாது. ஏன்னா கிருஷ்ணர் இது மாயை அவருன்னு தோன்றியது. அவருடைய பகிரங்க சக்தி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி தான் வந்து மாயை. பாருங்க, சின்ன வயசுல இருக்கும்போதே கிருஷ்ணர் வந்து கம்சன் மாதிரி இருக்கிற அரக்கர்கள் எல்லாம் அழித்தார். ஸோ அவருடைய பொட்டன்சி, அவருடைய இது வந்து அன்லிமிட்டெட். நமக்கும் அவருக்கும் ஒப்பிட முடியாது. அது மட்டும். ஸோ இந்த டேப்லர் காலத்துல ஒரு நம் கிருஷ்ணருக்கும் நம்மளுடைய கட்டுண்ட ஜீவாத்மாக்களுக்குள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்னு வந்து குயிக்கா பார்த்துக்கலாம். கிருஷ்ணர் அப்படின்னா அவர் நிச்சயமானவர், அவருடைய உடல் நிச்சயமானது, மற்றும் அவர் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நினைவில் கொள்ள முடியும். அவரால் நினைவில் கொள்ள முடியும். அதனால அவர் அச்சுதா அப்படின்னு சொல்ற. ஒருபோதும் எதையும் மறக்காதவர், தவறாதவர், வீழ்ச்சி அடையாதவர். அதுதான் கிருஷ்ணர். ஆனால் கட்டுண்ட நிலையில் இருக்க ஜீவாத்மா என்ன? அது நித்தியமானது கிடையாது. நித்தியமானது, ஆனால் மறந்துவிடு. நித்தியம் ஏன் நித்தியமானது அப்படின்னு சொன்னா ஏன் சொல்ல முடியுமா? நம்ம வந்து கிருஷ்ணன் பின்ன பகுதி. ஸோ ஜீவாத்மாவை அழிக்க முடியாது. ஆனா எதை அழிக்க முடியும்? உடலை தான் அழிக்க முடியுமே தவிர ஆத்மாவை அழிக்க முடியாது. அது நமக்கு நல்லா மனதில் வச்சிருக்கணும். பகவத்கீதை ஆரம்பிக்கும் போது அதுதான் ஃபர்ஸ்ட் லெசன் நமக்கு. தட் இஸ், ஆத்மா வேறு, உடல் வேறு. ஆத்மா நிச்சயமானது, உடல் வந்து டெம்பரரி, அழிந்துவிடும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி கிருஷ்ணர் உடல் மாற்றமோ அல்லது மோசமடையாமலோ இருப்பதால் அவர் எல்லா பிறப்புகளையும் நினைவில் கொள்கிறார். அவ்வியம் அப்படின்னு ஒண்ணு. ஆனால் மனிதர் கட்டுண்ட நிலையில் உள்ள ஜீவாத்மா என்ன ஆகுது? உடல் மாறி மாறி மோசமடி அவன் மறந்து விடுகிறான். ஏன் உடல் மாறி மாறி வருது? இதை பத்தி கொஞ்சம் எல்லாம் போன கிளாஸ்ல பார்த்தோம். அதுக்கு முந்தின கிளாஸ்லையும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். அதாவது நம்ம வந்து நம்மளுடைய இச்சை பிரகாரமும் நம்மளுடைய கர்ம பலன் பிரகாரமும் நம்ம வந்து உடலை தேர்ந்தெடுக்கிறோம். நமக்கு ஒரு உடல் அளிக்கப்படுகிறது.
ஸோ மாறி மாறி வரும் ஜீவாத்மாவோட உடல். எது வரைக்கும் மாறி மாறி வரும்? அது அவர் வந்து கிருஷ்ணரை சென்றடைகிற வரைக்கும். கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணரை நினைத்துக் கொண்டு நம்ம லிபரேஷன் அடையிற டைம்ல தான் இந்த உடலை விட்டு நம்ம பிறப்பு இறப்பு எந்த இதில் விட்டு நம்ம கிருஷ்ண லோகத்துக்கு செல்வோம். கிருஷ்ணருடைய தன்மை என்ன? அடுத்த தன்மை மூன்றாவது, அவர் தனது சொந்த விருப்பப்படி தோன்றுகிறார். அதுதான் அவர் அவதாரம் எடுக்கிறார். அதே மாதிரி அவர் என்ன நினைக்கிறாரோ அதுக்காக அவர் சொந்த விருப்பப்படி தோன்றுகிறார். ஆனால் கட்டுண்ட ஜீவாத்மா என்ன நடக்குது? அவர் ஜீவாத்மாக்கு கர்ம வினையால் தோன்ற வேண்டிய கட்டாயம். இப்போ சொன்னேன் இல்லையா, என்ன நினைக்கிறோமோ இல்லை கர்ம பலன் என்னவோ அதை ஏற்ற மாதிரி நமக்கு தோன்றி அந்த மாதிரி ஒரு உடலை நம்ம எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். கிருஷ்ணருடைய உடல் தெய்வீகமானது. ஜீவாத்மா வந்து நம்ம இந்த இதுல இந்த துக்காலயம் சொல்றோம் இல்லையா, இங்கே பிரபஞ்சத்தில் தோன்றும் போது நமக்கு என்ன கிடைக்குது? ஜட உடல் தான் நமக்கு கிடைக்குது. உடலுக்கும் சுயத்துக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அத்வைத்தம். அவருடைய உடலும் அவரும் ஒன்றே. அதனாலதான் அவர் வந்து எந்த நிலையில் எந்த நிலை உடல் எந்த உருவமான எடுக்கலாம் எல்லாம். அதே மாதிரி நம்ம போன வாட்டியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். பிரசாதம் நம்ம வந்து எப்படி கிருஷ்ணர் உண்டுகிறார் எல்லாம், அவருடைய அன்லிமிட்டெட் பொட்டன்சி எல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ கிருஷ்ணரால முடியும். அவர் உடலுக்கும் அவர் செல்ஃப் சொல்ற அவர் பரமாத்மாவும் அவருடைய உடலும் எல்லாம் ஒன்றுதான். ஆனால் கண்டிஷன் லிவிங் என்டிட்டிக்கு என்ன? ஆத்மா ஒரு வெளிப்புற உடலை பெறுகிறது. ஆன்மா நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு தோன்றும் போது ஒரு வெளிப்புற உடலை பெறுகிறது. ஸ்தூல உடல் மற்றும் சூக்ஷ்ம உடல் பார்த்தோம் இல்லையா? இங்க ஸ்தூல ஒரு கிராஸ் பாடி அண்ட் சட்டில் பாடி, இதை நம்ம ஏற்றுக்க வேண்டியிருக்க நிலைமையில இருக்கும். இதுதான் வந்து கிருஷ்ணருக்கும் இந்த கண்டிஷனல் லிவிங் என்டிட்டின்னு சொல்றது. நம்ம ஜீவாத்மா இந்த பிரபஞ்சத்தில் தோன்றும்போது கட்டுண்ட நிலையில் இருக்கும்போது இருக்கிற வித்தியாசம். ஆனால் என்ன நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம கிருஷ்ணரோட பின்ன பகுதிகள். ஸோ நம்ம வந்து கிருஷ்ணருடன் சென்று அடையும் போது, கோலோக பிருந்தாவனத்துக்கு சென்று கிருஷ்ணருடன் சென்று அடையும் போது நம்ம வந்து அந்த புனிதமான நிலையில் இருப்போம். அது அப்போ கட்டுண்ட நிலை கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கட்டுண்ட நிலை, மாயை வந்து தொட முடியும். ஸோ நம்முடைய பிரபஞ்சத்தை விட்டு கிருஷ்ணரை சென்றடையும் போது மாயினால் நம்மளை தொட முடியாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, 4.7 யாராச்சும் வாசிக்கிறீங்களா? அதுக்குள்ள நம்ம ஷேர் பண்றோம், ஸ்கிரீன் ஷேர் பிரபுஜி நான் படிக்கட்டுமா பிரபுஜி? படிங்க மாதாஜி. 4.7 படிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க, நீங்க படிங்க, நான் அதுக்குள்ள ஷேர் பண்றேன். யதா யதா ஹி தர்மஸ்ய விக்வானி யுவதி பாரத அப்யுக்தானாம் அதர்மஸ்ய ததாத்யானம் ஸ்ருஜம் யகம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குலத் தோன்றலே, அப்போதெல்லாம் நாம் தோன்றுகிறேன். பொருளுரை. துருசாமி என்னும் சொல் இங்கு முக்கியமானதாகும். துருசாமி என்ற சொல்லை படைப்பு என்னும் பொருளில் உபயோகிக்க முடியாது. ஏனெனில் பகவானது அனைத்து ரூபங்களும் நித்தியமானவை என்பதால் அவரது உடலுக்கு படைப்பு என்பதே கிடையாது என்பது முந்தைய பதத்திலேயே விளக்கப்பட்டது. எனவே சுருசாமி என்பது பகவான் தனது சுய உருவில் தோன்றுவதை குறிக்கும். பிரம்மாவின் பகலில் 7வது மனுவின் 28வது யுகத்தில் துவாபர யுகத்தின் இறுதி என்ற ஒரு வரையறையின்படி பகவான் தோன்றினாலும் அவர் இத்தகு சட்ட திட்டங்களுக்கு உட்பட வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. ஏனெனில் தனது விருப்பப்படி எந்த வழியிலும் செயல்பட அவருக்கு பூரண சுதந்திரம் உண்டு. எனவே உண்மையான தர்மம் மறைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்தும் போது அவர் தனது சுய விருப்பத்தால் தோன்றுகிறார்.
தர்மத்தின் நியதிகள் வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ளன. வேத விதிகளை ஒருவன் முறையாக செயலாற்ற மறுக்கும்போது அஃது அதர்மமாகி விடுகிறது. பாகவதத்தில் இக்கொள்கைகள் கடவுளின் சட்டங்கள் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளன. கடவுளால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். மேலும் வேதங்கள் முதலில் பிரம்மாவின் இதயத்தில் பகவானால் உபதேசிக்கப்பட்டவையாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. எனவே தர்மத்தின் கொள்கைகள் பரமபுருஷ பகவானின் நேரடி கட்டளைகளாகும். தர்மஸ்து சாஸ்வாத் பகவத் பிரணிதம். இக்கொள்கைகள் பகவத்கீதை முழுவதும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அத்தகு கொள்கைகளில் முழுமுதற் கடவுளின் ஆணையின்படி நிலைநிறுத்துவதே வேதங்களின் குறிக்கோளாகும். மேலும் தர்மத்தின் மிக உயர்ந்த கொள்கை தன்னிடம் சரணடைவதே அன்றி வேறொன்றுமில்லை என்பதை கீதையின் முடிவில் பகவான் நேரடியாக ஆணையிடுகிறார். வேத கொள்கைகள் அவரிடம் முழுமையாக சரணடைவதை நோக்கி ஒருவனை கொண்டு செல்கின்றன. அக்கொள்கைகள் அசுரர்களால் துன்புறுத்தப்படும் போது பகவான் தோன்றுகிறார். லௌகீகம் மிகவும் தீவிரமாகி லௌகீகவாதிகள் வேத நியதிகளை தங்களது சுயநலனுக்காக துஷ்பிரயோகம் செய்த போது தோன்றிய கிருஷ்ணரின் அவதாரமே புத்தர் என்பதை நாம் பாகவதத்திலிருந்து அறிகிறோம். சில குறிப்பிட்ட நோக்கத்தை அடையும் பொருட்டு மிருக பலியில் ஈடுபடுவோருக்கு பற்பல சட்ட திட்டங்களும் விதிமுறைகளும் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அசுர எண்ணம் கொண்ட மக்கள் வேத விதிமுறைகளை கண்டு கொள்ளாமல் மிருக பலியில் ஈடுபட்டனர். அந்த அபத்தத்தை தடுப்பதற்காகவும் வேத கொள்கையான அகிம்சையை நிலைநிறுத்துவதற்காகவும் புத்தர் தோன்றினார். எனவே பகவானின் ஒவ்வொரு குறிப்பிட்ட அவதாரத்திலும் குறிப்பிட்ட நோக்கம் உண்டு. இவை அனைத்தும் சாஸ்திரங்களில் விளக்கப்பட்டுள்ளன. சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படாத எவரையும் அவதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பாரத மண்ணில் மட்டுமே பகவான் தோன்றுகிறார் என்பதும் உண்மையல்ல. அவர் விரும்பும் போது எங்கு வேண்டுமானாலும் அவரால் தோன்ற முடியும். ஒவ்வொரு அவதாரத்திலும் அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் உள்ள குறிப்பிட்ட மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தர்மத்தை பற்றி அவர் உபதேசிக்கின்றார். ஆனால் நோக்கம் ஒன்றே, தர்ம நியதிக்கு கீழ்ப்படிந்து இறையுணர்வுடன் வாழ்வதற்கு மக்களை வழிநடத்துதல் என்பதே அது. சில சமயங்களில் அவர் தாமே வருகிறார். சில சமயங்களில் அவரால் அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதியை மகன் அல்லது சேவகனின் வடிவில் அனுப்புகிறார். அல்லது சில சமயங்களில் அவரே மறைக்கப்பட்ட உருவில் தோன்றுகிறார். அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கொள்கைகள் மற்ற உயர்ந்த மக்களுக்கும் உரித்தனதாகும். ஏனெனில் உலகின் பிற பகுதிகளைச் சேர்ந்த சாதாரண மக்களை விட அவன் மிகவும் முன்னேறியவன். 2-2-4 என்பது ஆரம்ப பள்ளிக்கூடத்திலும் சரி, மேம்பட்ட கணித பயிற்சி கூடத்திலும் சரி மாறாத உண்மையாகும். இருப்பினும் இக்கணிதத்தில் ஆரம்ப கல்வியும் உயர்கல்வியும் உள்ளது. எனவே பகவானின் எல்லா அவதாரங்களிலும் ஒரே கொள்கை கற்பிக்கப்பட்டாலும் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப அவற்றில் ஆரம்ப உயர்தரங்கள் உண்டு. பின்னால் விளக்கப்படுவது போல தர்மத்தின் உயர் கொள்கைகள் சமுதாய வாழ்வின் 4 வர்ணங்களையும் 4 ஆசிரமங்களையும் ஏற்பதிலிருந்து ஆரம்பமாகின்றன. கிருஷ்ண உணர்வை எல்லா இடங்களிலும் எழுப்புவதே அனைத்து அவதாரங்களின் இறுதி நோக்கமாகும். இந்த உணர்வு வெவ்வேறு சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல சில சமயங்களில் தோன்றும், சில சமயங்களில் தோன்றாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இந்த ஸ்லோகம் எல்லா இடத்துலையும் நம்ம கேட்டிருப்போம். டிவி சீரியல்ல இருந்து எல்லா இடத்துலையும் இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தமனாம் அதர்மஸ்ய ததத்மானம் சஜாம்யஹம் அப்படின்ட்டு. ஸோ இதுல என்ன, எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். ஸோ கிருஷ்ணர் எப்போ தோன்றுகிறார்? எப்போ தர்மம் சீர்குலைதோ அப்ப வராங்க பிரபுஜி.
ஆமா. எப்பெல்லாம் தர்மம் சீர்குலையுதோ, அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ, அப்பொழுதெல்லாம் அவர் தோன்றுகிறார். ஏன் தோன்றுகிறார்? தர்மத்தை நிலைநாட்ட. வர்ணாசிரமம் இல்ல, வர்ணத்தை ஆசிரமத்தையும் நிலைநாட்டுதாரு. வர்ணாசிரமம்னா என்ன? நம்ம வேதங்களில் எப்படி ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்ட்டு வேதங்கள் கூறியிருக்கிறது. அந்த மாதிரி வர்ணாசிரமத்தில் ஒரு வாழ முடியவில்லை, மக்களுக்கு வாழ முடியாத நிலை வந்துவிட்டால் அப்பொழுதெல்லாம் கிருஷ்ணர் தோன்றுகிறார். ஸோ எப்பெல்லாம் இந்த வர்ணாசிரமம் குலைகிறது, எப்போ அது நிலை குலைகிறது, இந்த எப்பொழுதெல்லாம் அந்த மாதிரி நிலைமை வருது? அதர்மம் தலைத்தொற்கொண்டு. ஓகே. அதர்மம் எப்போ தலையோங்கும்? எப்பெல்லாம் அதர்மம் தலையோங்கும்? எதனால அதர்மம் தலை தூக்கும்னு நினைக்கிறீங்க? தர்மம் சீர்குலையும் பொழுது அதர்மம் தலை தூக்கும். கரெக்ட். ஸோ அதர்மத்தை யாரு நிலை குலைக்கிறாங்க? யாரு இது பண்றா? கெட்டவங்க. ஸோ யாரு அந்த மாதிரி குணம்? யாரு? அசுரர்களுக்கு இல்லையா? அசுரர்களுக்கும் வேதங்கள் வழி அவரவர்களுடைய கடமையை செய்யாமல் விகர்ம நிலையில் இருக்கும் பொழுதும் என்ன ஆகுது? அதர்மம் தலை ஓங்குகிறது இல்லையா? அதர்மம் ஓங்குகிற டைம் என்னன்னா இதுதான், தர்மம் குலையும், நிலை குலையும். காரணம் என்னன்னா அசுரிக் மென்டாலிட்டிஸ் இல்லையா? மனிதர்களுக்கு இந்த அசுர மனப்பான்மை வரும்பொழுது அவர்கள் இந்த தர்மத்தை அவர்கள் நிலை குலைக்கிறார்கள். ஏன் அசுரர்கள் அது செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னா, தே ஆர் என்வியஸ் ஆஃப் த லார்ட். கடவுள் மேல் அவர்களுக்கு எல்லாம் கடவுள் அவருடைய enemy இல்லையா? கடவுள் மேல அவங்களுக்கு அந்த ஜெலசி வருது. கடவுள் மாதிரி அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு எல்லாம் என்ன தெரியறது இல்ல, யாரு எந்த உயிர் வாழியும் சரி கடவுளுக்கு நிகராகவோ அவருக்கு மெஞ்சினவங்களும் யாருமே கிடையாது. நோபடி இஸ் ஈக்குவல் டு ஆர் அபோவ் த லார்ட். கிருஷ்ணருக்கு நிகராகவோ இல்லை அவரை மிஞ்சினவங்களும் யாரும் இல்லை. பாக்கி எல்லாரும் பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணன். இது முடிச்சுட்டு சொல்லிட்டு இந்த ஸ்லோகம் முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் we will discuss it out. ஓகே, இல்லாட்டி இந்த ஃப்ளோ இதாகிடும். ஹரே கிருஷ்ணன். ஸோ இதுல ரொம்ப முக்கியமான சுச்சுவேஷன் அதை புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம எப்படி நம்ம நாம் உடல் அல்ல, ஆத்மா அப்படி புரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி நமக்கு இந்த ஃபண்டமெண்டலும் தெரிஞ்சிருக்கணும். நோபடி இஸ் ஈக்குவல் டு ஆர் அபவ் த லா. அது நம்ம கிளியர் கட்டா தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுது? தர்மம் சீரழியும் போது, வர்ணாசிரம் குலையும் பொழுது, அப்போ வர்ணாசிரமத்துக்கு இந்த த்ரெட் வரும்போது என்ன ஆகுது? யாருக்கு கஷ்டம்? டிவோட்டீஸ்க்கு கஷ்டம் வருது இல்லையா? ஸோ டிவோட்டீஸ்க்கு கஷ்டம் வரும்போது கிருஷ்ணர் தோன்றுகிறார். அதுதான் உண்மையான சிச்சுவேஷன். ஸோ தர்மம் தட் இஸ் தர்மம் நிலை குலையும் பொழுது கிருஷ்ணர் தோன்றுகிறார், அதர்மம் தலை ஓங்கும் பொழுது கிருஷ்ணர் தோன்றுகிறார் அப்படின்னு சொல்லும்போது அதோடைய மீனிங் என்ன? தட் இஸ் அந்த டைம்ல எல்லாம் என்ன ஆகுது? டிவோட்டீஸ்க்கு துன்பம் ஏற்படுகிறது. ஸோ டிவோட்டீஸ்க்கு துன்பம் ஏற்படும் போது கிருஷ்ணன் அவதரிக்கிறார். அதுதான் முக்கியம். கிருஷ்ணருக்கு டிவோட்டீஸ்னா அந்த அளவுக்கு அவருக்கு என்ன சொல்றது, டிவோட்டீஸ் அவருக்கு எந்த நிலையிலும் டிவோட்டீஸை கைவிட மாட்டார். ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா உங்களுக்கு? நம்மளுடைய இதுல இருந்து ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து எப்பெல்லாம் கிருஷ்ணர் டிவோட்டீஸை பிரகலாதன். கரெக்ட், குட் எக்ஸாம்பிள். அப்புறம் வேற ஏதாச்சும் தோணுதா? இது திரௌபதி அந்த துகில் உரியறப்ப. கரெக்ட், திரௌபதி. அப்புறம் வேற ஏதாச்சும் தோன்று தெரியுமா? வாமனரா வாமனரா ஓகே, தேவர்களை பூதேவியை காப்பாற்ற.
வராக கரெக்ட். அப்புறம் அவதாரத்துல மோகினி அவதாரத்துல எடுத்தாங்கல்ல, அது அசுரர்களுக்கு அந்த இதுக்கு அமிர்தம் கொடுக்காது நம்மளுக்கு. அந்த மாதிரி. கரெக்ட் கரெக்ட். அது இருக்கு இல்லையா? அதே மாதிரி இப்படி பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய எக்ஸாம்பிள் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சுச்சுவேஷன். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி அவர் அந்த அவதாரத்தில் தோன்றினார். எப்பொழுதும் மனித உருவன்னு மனித உருவம் வேண்டும், அந்த உருவம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் வந்து அந்த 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 பர்டிகுலர் தௌத்தியத்துக்கு என்ன தேவையோ அதே மாதிரி அவர் தோன்றுகிறார். அது நம்ம கிளியரா புரிஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் அதர்மத்தினால் டிவோட்டிக்கு பிரச்சனை வரும்போது அவர் அங்க தோணும். அதனால்தான் பிரகலாதர் எக்ஸாம்பிள்ல பார்த்தோம் இல்லையா? தூண்ல இருப்பாரா அப்படின்னு இருப்பாரு, என் கடவுள் எங்கேயும் இருப்பாருன்னு சொல்லி தூண் இது பண்ணோன்னா அங்கிருந்து நரசிம்ம அவதாரமா இருந்தார். எப்படி டிவோட்டியை காப்பாற்ற. அதனால கடவுளுக்கு டிவோட்டி மேல அந்த அளவுக்கு அன்பு உண்டு. டிவோட்டியை கண்டிப்பா காப்பாற்றுவார். அதுதான் நம்ம அன்னைக்கு பார்த்தோம் பக்தி ஸ்டேஜஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன தேவைன்னா ஸ்ரத்தா, கடவுள் மேல நம்பிக்கை. எப்படி இருக்கணும் அந்த நம்பிக்கை? அன்னபிலாஷித சுஞ்சம். தட் இஸ் எந்த வித ஒரு கண்டிஷனும் போடாம நம்ம முழுமையா கிருஷ்ண உணர்வில் இருக்கணும். கிருஷ்ணரையே நம்ம நம்பி கிருஷ்ண மேல நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்ய வேண்டும். எப்படி? எதனால நம்ம நித்திய சேவகன் அப்படின்னு. ஸோ அந்த நிலை நமக்கு எப்பவும் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது கிருஷ்ணரும் நம்மளை காப்பாற்றுவார். நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லோகங்கள்ல பார்த்துருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு கிருஷ்ணரை சரணடைகிறோமோ பார்க்க போறோம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கிருஷ்ணரின் சரணடைய போறோமோ அந்த அளவுக்கு கிருஷ்ணரும் நம்மளே ரெசிப்ரோகேட் பண்ணுவார். அதுவும் நம்ம கிளியரா தெரிஞ்சிருக்கு, தெரியும். ஸோ இதுல இருந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு என்ன இந்த சாராம்சம் இதுதான். எப்பொழுதெல்லாம் ஒரு டிவோட்டி, ஒரு பக்தன் துன்பத்தில் ஆழ்கிறானோ அந்த சமயத்தில் அவரை காப்பாற்ற கிருஷ்ணர் தோன்றுகின்றார். அவர் அவதரிக்கிறார். அவர் டைரக்டாவும் வரலாம், இல்ல அவர் நம்ம ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அவதாரம் இருக்கு இல்லையா? ஸோ அவருடைய எம்பவர்டு அவதாரம் இல்லையா? எம்பவர்டு அவருடைய அந்த தௌத்தியத்தை இன்னொரு ஆள் வழியா அது நடத்தலாம். டைரக்டாவும் பண்ணலாம், ஹூ இஸ் ஆத்தரைஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அதுவும் பண்ணலாம் அவர். ஸோ அந்த ஆனால் கிருஷ்ணர் கண்டிப்பாக டிவோட்டியை காப்பாற்றுவார். அது ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஒருத்தருடைய தர்மம் என்ன? கிருஷ்ணரை சரணடைந்து அவருக்கு நித்திய சேவனா இருந்து நம்ம வேதங்கள் குறிப்பிட்டுள்ளபடி அகர்ம நிலையில நம்ம கர்மத்தை கிருஷ்ணருக்கு சமர்ப்பித்து நம்ம செய்ய வேண்டும். அது நம்ம கிளியரா தெரியும். இதுல ஒரு கேள்வி மனசுல தோன்றும். புத்தரை பத்தி சொல்லி இருந்தது இல்லையா? அதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? புத்தரை பத்தி இதுல விளக்கியிருக்காங்க இல்ல இந்த பொருள்ல. அதுல நமக்கு என்ன தெரியாது? புத்தர் யாருடைய அவதாரம்? பகவானோட அவதாரம். பகவானோட அவதாரம். அப்படி இருக்கும்போது புத்தர் அவருடைய அந்த அவதாரத்தினுடைய ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் என்ன? அவர் வேதங்களை பின்பற்ற சொன்னாரா, பின்பற்றக்கூடாதுன்னு சொன்னாரா? அவர் கூடாதுன்னு சொன்னாரு. ஏன்னா ரொம்ப நாஸ்திகம் அதிகமா இருக்குன்றதுனால அது அதை ஜீரோ பண்றதுக்காக அவர் அதை பண்ணாரு. எக்ஸாக்ட்லி. உயிர் பலி அப்படின்றதுனால அவர் அப்படி வேதமே வேண்டாம் இல்ல அப்படின்னு சொல்லி கரெக்ட். ஸோ அவர் அந்த எடுத்துட்டா மறுபடியும் பண்றது தூய்மைப்படுத்துறது ரொம்ப ஈஸின்றதுனால எல்லாத்தையும் நிராகரிச்சார். எக்ஸாக்ட்லி. ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பலி என்ற பெயரால் அகிம்சை நடந்து கொண்டிருக்கின்றது. ஸோ மக்களை அதிலிருந்து திசை திருப்பறதுக்கு ஏன்னா அவங்க வேதங்களை மேற்கோள் காமிச்சு அது பண்ணாங்க. வேதங்கள்ல ஏன் பலி பத்தி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். இந்த முக்குணங்களில் இருக்கிற உயிர்வாழிகளுக்கு அவர்களுடைய குணத்துக்கு ஏற்ப அவர்களை பக்தனாக்கிறதுக்கு வேண்டி ஒரு கட்டுப்பாடோடு நம்ம இந்த பௌதிக
ஆசைகள், அவருடைய பௌதிக ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு வந்து இந்த கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தாமசிக் குணத்துல இருக்கிறவன் வந்து கட்டுப்பாடோட வந்து ஒரு பலி கொடுக்கறது, கட்டுப்பாடோட வந்து அவன் வந்து அந்த தாமசிக் ஆக்டிவிட்டிஸ் பண்ணான்னா அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ண உணர்வு வரும். அவன் வந்து ரஜசிக் குணம், அப்போ வந்து சத்துவ குணத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவன் அந்த டைமே வந்து வேதங்களை பின்பற்றும் பொழுது அவன் வந்து வேதங்கள் கூறப்பட்டுள்ள எல்லா காரியங்களும் செய்ய ஆரம்பிக்கிறான். அப்போ வந்து படிப்படியா முன்னேறுகிறான். எடுத்த உடனே வந்து அவன் இமயமலை மேல ஏற முடியாம இருப்பாங்க எல்லாரும். அதுக்கு என்ன ட்ரைனிங் வேணும், அவர் ஸ்டெப் பை ஸ்டெப் போவாங்க. அதே மாதிரி தான் வந்து மக்களும். அதுக்காக தான் வேதங்கள்ல அந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த மெட்டீரியலிஸ்டிக் இந்த பௌதிக ஆசையில் கட்டுண்டவர்கள் என்ன பண்ணாங்க அந்த காலகட்டங்கள்னா, அவங்க வந்து இது வேதங்களை மேற்கோள் காமிச்சு அவங்க வந்து ஹிம்சையில் ஈடுபட்டார்கள். அதனாலதான் வந்து புத்தர் அவர்களுக்கு நீங்க அதே ஃபாலோ பண்ண வேணாம், இது அஹிம்சையை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி புத்தர் போதித்தார். புத்தர் வந்து கிருஷ்ணனுடைய அவதாரம். டு பிவெல்ட் த பீப்புள் அட் தட் டைம் அவர் அந்த இந்த மாதிரி அவர் போதித்தார். அது நம்ம தெரியும். அதுதான் இங்கே மேற்கோள் காமிக்கப்படும். மக்கள் வந்து இந்த வீழ்ச்சி அடைந்த போது, இந்த மாதிரி நிறைய ஹிம்சை பண்ணிட்டு இருக்கிற அந்த நிலை வந்த போது கிருஷ்ணர் புத்தராக தோன்றி அவர்களை வந்து காப்பாற்றுவதற்காக வேண்டி அவருடைய போதனைகள் வந்து இருந்தது. அது நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாம் இந்த மேற்கோள் நம்ம பார்த்ததெல்லாம், இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தது நமக்கு என்ன தெரியுது, எப்பெல்லாம் வந்து ஒரு டிவோட்டி ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கிறாரோ அந்த சமயத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து அவரை காப்பாற்றுவார். இப்போ நமக்கே தெரியும், இப்போ வந்து நம்ம இந்த டிவோஷன் சர்வீஸ்ல நம்ம ஈடுபட்டதுக்கு அப்புறம் சில சுச்சுவேஷன்ல நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் இல்லைன்னா நம்ம வேற மாதிரி நம்ம டிசிஷன் எடுத்திருப்போம். ஆனா வந்து இப்போ நம்ம டிசிஷன் எடுக்கிறதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ரொம்ப யோசிச்சு நம்ம வந்து இந்த கிருஷ்ணநெறியில் நம்ம வந்து அந்த மாதிரி மனநிலையை நம்ம எடுக்கும்போது நிறைய டிசிஷன் வந்து நமக்கு ஃபேவரபுளா இருக்கும். நம்மளுக்குள்ள இருக்கிற பரமாத்மா நம்ம கைட் பண்றாரு, கிருஷ்ணர் கைட் பண்றாரு. ஸோ நமக்கு வழிகாட்டுறது அந்த மாதிரி நம்ம இந்த இதை ஃபாலோ பண்ணும்போது நம்ம அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம we are able to overcome that. ஸோ அது நம்ம ஃபீல் பண்ணலாம், டிவோட்டீஸ் எல்லாம் ஃபீல் பண்ணலாம். நிறைய கேஸ் ஸ்டடிஸ் இருக்குது. நம்ம டிஃப்ரெண்ட் கிளாஸஸ்ல வந்து ஒவ்வொரு டிவோட்டி அவங்கவுங்க எக்ஸாம்பிள் சொல்லும்போது நமக்கு இதெல்லாம் தெரியும். ஸோ சுருக்கமாக சொல்ல போனால் இந்த மெசேஜ் என்ன, நமக்கு எப்பெல்லாம் வந்து ஒரு பக்தன் வந்து பக்தனுக்கு கிருஷ்ணருடைய அருள் தேவையோ அப்பெல்லாம் கிருஷ்ணர் வந்து அவருக்கு அந்த அருள் புரிகிறார் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதுதான் வந்து தர்மத்துக்கு வந்து எப்பெல்லாம் வந்து சேலஞ்சஸ் ஏற்படும் போதோ அந்த டைம்ல எல்லாம் கிருஷ்ணர் அவதரிக்கிறார். டைரக்டாகவோ இன்டைரக்டாவோ அவதரிப்பார் அப்படின்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப அப்படி பார்த்தா விவேகானந்தர், இது ராமலிங்க அடிகளார், இப்ப இவங்க எல்லாமே அவதாரங்களா பிரபுஜி? அப்ப இப்போ நம்ம வந்து ரெண்டு வகை இருக்கு மக்கள். ஒண்ணு வந்து அவதாரங்கள், ரெண்டாவது வந்து இவங்கெல்லாம் செயின்ஸ். இப்போ வந்து தட் இஸ் இப்போ நம்ம செயின்ட்னு சொல்றோம் இல்லையா, தட் இஸ் குருக்கள், துறவி, குருக்கள். அவர்கள் எல்லாம் வந்து நம்ம இந்த கிருஷ்ண தட் இஸ் நம்மளுடைய இது சொல்றோம் இல்லையா, வேதங்களுக்கு ஏற்ப அவர்கள் வந்து குரு நிலையிலிருந்து அவர் மக்களுக்கு போதிக்கிறார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம சைத்தன்ய சரித்திரம், சைத்தன்யர் இருக்காரு, சைத்தன்ய மகாபிரபு. ஒவ்வொரு பரம்பரை டிஃப்ரெண்ட் பரம்பரை இருக்கு இல்லையா, தட் இஸ் வைஷ்ணவத்திலே வந்து 4 பரம்பரை இருக்கு நமக்கு தெரியும். ஸோ நம்ம அதில் பிரம்மகவுடிய பரம்பரை இருக்கும். நம்ம அதுல வந்து ஒரு குரு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதரித்தார். அந்த டைம்ல அவருடைய என்ன போதனை என்ன, உலகம் ஃபுல்லும் சங்கீர்த்தன மூமெண்ட் வந்து பரப்பணும். எதனால? தட் இஸ் கலியுகத்துல வந்து மக்களுக்கு சத்தியுகம் மாதிரியோ இல்ல திரேத்தயுகம் மாதிரியோ தோப்பாரு மாதிரியோ இந்த அவருடைய மனது ஒருங்கிணைந்து இருக்காது. அவரோட வாழ்நாள் வந்து ரொம்ப கம்மி. அவர்கள் வந்து அவரோட மனநிலை பார்த்தீங்கன்னா எப்போ சண்டை போடணும்,
அவர் இன்னொரு மெயின் திங் என்னன்னா அவங்களுக்கு வந்து கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, அந்த மாதிரி நிலையில இருக்காங்க. So அவங்களுக்கு வந்து கதி என்னன்னா they will have to do the chanting, இந்த மாதிரி அது போதனைகள். ஸோ அப்போ அதை வந்து என்ன பண்ணாரு அவர், அது இந்த மாதிரி எல்லாருக்கும் நம்ம இது இந்த சங்கீதம் வந்து உலகம் ஃபுல்லா வந்து பரப்பணும் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய சீடர்கள் வழியாக அந்த போதனைகள் நமக்கு போய் நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம். அதே மாதிரி தான் வந்து இப்போ நீங்க சொன்ன குருக்கள் எல்லாம் வந்து அவர்கள் வந்து இந்த போதனையை மக்களுக்கு வந்து அஹ், அஹ், கொண்டு செல்கிறார்கள். இப்போ நம்ம வந்து கேட்கலாம், இப்போ அவங்க இன்னொரு இது ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் குரு வந்து அவதாரமா இல்லையா அப்படின்னு தெரியணும்னா நம்ம என்னன்னா எங்க நம்ம எதையும் பார்க்கணும்னா நம்மளுடைய வேதங்களை பார்க்கணும், எங்க சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னு பார்க்கணும். சொல்லி இருந்தா எஸ் அவதாரம், சொல்லலைன்னா அவதாரம் கிடையாது. இப்போ இப்போ எவ்வளவு அவதாரம் எடுத்திருக்காங்க, எவ்வளவு அவதாரங்கள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? யாராவது சொல்ல முடியுமா எவ்வளவு அவதாரங்கள் இருக்குன்ட்டு? 10, பட் அது இல்லாம நிறைய இருக்கு. கபில் ஆஹ் அவதாரம் அந்த மாதிரி நிறைய இருக்கு. அது புரியுது பிரபுஜி. இப்ப அதனாலதான் இப்ப புத்தர் சரி. சொன்னதுனாலதான் இப்ப இத நானு இல்ல கொண்டு வந்தேன் பிரபுஜி. இல்ல கேட்டிருக்க நல்ல கேள்வி, அது மனசுல கண்டிப்பா தோணுது. வெரி வெரி நைஸ் கொஸ்டின். இது எப்படின்னா நம்ம இதுதான் தெரியணும். தட் இஸ் எந்த அவதாரத்தை பத்தி எல்லாம் வந்து பாகவதத்திலே இது வந்து பாகவதத்துல இருக்கு. பாகவதம் தான் மூல நூல், அதுல எல்லாம் இருக்கு. எந்தெந்த அவதாரங்கள் எப்ப தோன்றுகிறார்கள் அவருடைய இது என்ன எல்லாம் இருக்கு. கல்கி அவதாரம் வரைக்கும் எல்லாம் சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ அதுல வந்து இருந்ததுன்னா அவங்க எல்லாம் அவதாரம். அதுல இல்லைன்னா வந்து அவதாரங்கள் கிடையாது, குரு வடிவில் வந்து ஒவ்வொரு காரியங்கள் செய்கிறார்கள். ஓகே, ஓகே. அது நம்ம சரி. புரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் நீங்க ஒரே கேள்வி, யாராச்சும் உங்ககிட்ட ஏதாச்சும் ஒன்று சொன்னாங்கன்னா ஓகே, அது வந்து எந்த கிரந்தத்தில் எங்க இருக்குன்னு காமிக்க சொன்னா போதும், அவ்வளவுதான். ஸோ எதெல்லாம் வேதங்கள் இல்லையோ அதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேதங்கள் எல்லா காரியங்களும் வந்து வேதங்கள்ல கூறப்பட்டுள்ளது. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே பிரபுஜி, தேங்க்யூ. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. பிரபுஜி, அப்படி பார்த்தா அப்போ இந்த ஆதி சங்கராச்சாரியார், ம் மகா பெரிவா இவங்க எல்லாமே வந்து குருவோட இதுல வருவாங்களா இல்ல எப்படி? வெரி வெரி குட் கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் யாருக்காச்சும் தெரியுமா? நம்ம டிவோட்டிஸ் ஏதாச்சும் குருக்கள் இது தான். இப்ப நீங்க சொன்ன இதுல வச்சு பார்த்தா அவங்க எல்லாம் குருக்கள்ல தான் வருவாங்கன்னு புரியுது பிரபுஜி. கரெக்டா? ஆஹ், அது ஃபுல்லா ரைட் இல்ல, ஆஹ் ஃபுல்லா ரைட் ஏன்னா ஆதி கிடையாது. சங்கராச்சாரியார்லாம் வந்து கடவுளை நேர்ல பார்த்திருக்கிற மாதிரி நம்ம கதைகள் படிச்சிருக்கோம். ஆஹ் மகா பெரியவரும் வந்து பகவான் கிட்ட வந்து இது ரமண மகரிஷி இவங்க எல்லாருமே வந்து கடவுளை நேர்ல பார்த்த மாதிரி நம்ம படிச்சிருக்கோம். அப்படி எக்ஸாக்ட்லி. இருக்கிறப்ப அவங்க வந்து எப்படி குருக்களா மட்டும் நம்ம இது பண்ண முடியாது இல்லைங்க பிரபுஜி? ஓகே. அந்த பிரபுஜி இதுல தானே பிரபுஜி இப்ப ராமலிங்க அடிகளாரும் உள்ள போனாரு, கதவை சாத்திக்கிட்டாரு. பார்த்தா திரும்ப இல்ல. அப்ப அவரு அப்ப அவரு குருஜின்னு தானே இப்ப சொன்னோம். இப்ப எனக்கு இப்ப அவங்க ஓகே கேட்டதை வச்சு இப்ப ஒரு சின்ன இது திருப்பி வருது பிரபுஜி. ஓகே. இது பிரபுஜி ஆதிசங்கரர் சொல்லு. வந்து சிவபெருமானோட அம்சம் தானே? ராகவேந்திர சுவாமி, கரெக்ட். ராகவேந்திர சுவாமி அவரு ஓகே. ராகவேந்திரர். இது வந்து இதுக்கு இப்போ சொல்றேன், இப்போ ஆன்சர் சொல்றேன். இப்போ உங்க எல்லா டவுட்டும் வந்து செட்டில் ஆகும். இப்போ நான் சொல்றேன் ஆன்சர். நான் இந்த கேள்வி எதிர்பார்த்தேன், ஆதிசங்கரர் என்ன அப்படின்ட்டு. அவரை பற்றி நம்ம இதுல இருக்கு, நம்மளுடைய பாகவதத்துல இருக்கு, கிரந்தங்கள்ல அவரை பத்தி சொல்லியிருக்கு. என்ன என்ன சொல்லியிருக்கு? இப்போ பிரபுஜி சொன்னார் கிளியரா, அவர் வந்து சிவனுடைய அவதாரம். என்னன்னா இப்போ புத்தர் வந்து எப்படி வந்து மக்களை அகிம்சை வழியில் வந்து திருத்தி விட வந்து அவதரிச்சாரோ, அதே மாதிரி இப்போ எல்லாரும் வந்து வேதங்களை பின்பற்றக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க இல்ல, புத்தர் காலத்துல அப்படி சொல்லியாச்சு. அப்படி சொல்லும்போது திருப்பி எப்படி மக்களை மீண்டும் வந்து இதுல டிவோஷனல் சர்வீஸ்ல கொண்டு வரணும்? எடுத்த உடனே நம்ம இல்லை நீ வேதங்களை திருப்பி இது பண்ணுங்க சொன்னா மக்கள் ஏற்றுக்க முடியாது, ஏற்றுக்க மாட்டாங்க. அதற்காக வந்து என்ன பண்ணிருக்கு, என்ன நடந்ததுன்னா மகாவிஷ்ணு வந்து
இவர் இவர்கிட்ட சிவபெருமான் கிட்ட வந்து ஆதிசங்கர் அவதரிக்க சொன்னார். ஆதிசங்கர் வந்து சிவனுடைய அவதாரம். ஸோ அவர் என்ன சொன்னாரு, நம்ம இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா மாயாவதி கொள்கை அப்படின்றார் இல்லையா, அவர் வந்து என்ன சொன்னாரு, ஓகே கடவுளுக்கு வந்து எந்த உருவமும் இல்லை, நீங்க நம்ம வந்து லிபரேஷன் இருக்கு, லிபரேஷன் பண்ணும்போது நம்ம வந்து கடவுள் சென்று அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். ஓகே, சத்தி சாய்பாபா, ராகவேந்திரர் இவங்க எல்லாம் இதெல்லாம் நீங்க வந்து இதுல இருக்கா, கிரந்தத்துல இருக்கான்னு பார்க்கணும். நீங்க கிரந்தத்துல இருந்தா எஸ், இல்லைன்னா இல்லை. ராமானுஜர் பிரபுஜி ராமானுஜர்லாம் கிளியரா நம்ம அந்த பரம்பரை அந்த சார்ட் பாத்தீங்கன்னா கிளியரா தெரியும், அவர்லாம் ஆச்சாரியாஸ். ராமானுஜாச்சார் நேர்லயே சாமி கிட்ட பார்த்தவர். அவரு நேர்லயே சாமி அவதாரத்துல, அவர் ஒவ்வொரு அவதாரமா இருக்கிறாரு பாருங்க, சாமி அவதாரத்துல இருக்கிறாரு பாருங்க. அவரே ராமானுஜாச்சார் பெரிய எல்லாரும் வந்து சொல்லுங்க பிரபு. ராமானுஜாச்சாரியர் பலபராமரோட அம்சம், அவர் ஆதிசேஷனோட அம்சம், அவரோட தாசர் அவரு. இப்ப பாத்தீங்கன்னா அம்சம் ஒண்ணு, அவதாரம் வேற. ஓகே, அது புரிஞ்சுக்கணும் நம்ம. இப்ப நம்ம சைத்தன்ய சரித்தாமிர்தம் இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த ஸ்லோகம் இதுக்கு முந்தின ஸ்லோகத்திலே பார்த்தோம், 4.4ல 5ல பார்த்தோம். என்ன பார்த்தோம், கிருஷ்ணர் அவதரிக்கும் போது அவர் தனியா வர்றதில்லை, அவர் என்ன ஒரு பாரஃபீல் எல்லாரும் சேர்ந்து வர்றாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ நம்ம வந்து இப்போ நிறைய குருக்களுடைய பேர் எல்லாம் நம்ம சொல்றோம், அவங்க எல்லாம் வந்து அம்சங்களா இருக்கலாம், ஆனா வந்து அவர்கள் கிருஷ்ணனோட சேர்ந்து வராங்க, ஆனா அவங்க அவதாரம் கிடையாது. அவதாரம் அப்படின்னு சொன்னா நீங்க விளையாட்டும் நம்ம பாகவதத்துல இதுல நம்ம கிரந்தத்துல என்ன சொல்லியிருக்குன்னு நம்ம பார்க்கணும். அவங்க கடவுளை பார்த்துருக்கலாம், அவங்களுக்கு வந்து கடவுள் அவங்களுக்கு முன்னாடி தோற்றம் அளித்திருக்கலாம். அது வந்து அவர்களுடைய அந்த என்ன சொல்றது, அவங்களுடைய அந்த நிலை, அந்த நிலைக்கு வந்து அவங்க கிருஷ்ணர் அவங்க முன்னாடி, ஏன்னா அவங்க தூய பக்தர்கள். இப்போ கிருஷ்ணர் வந்து நம்ம முன்னாடி வந்து அவதரிக்க, நம்ம முன்னாடி அவர் தோன்றணும் அப்படின்னா நம்ம அந்த நிலைக்கு நம்ம உயர்ந்து போனா நம்ம முன்னாடியும் தோன்றுவார் கண்டிப்பா. ஓகே, இது வந்து நீங்க இதோடைய கம்ப்ளீட் இது இந்த விஞ்ஞானம் சொல்ற அதே அந்த பிரபுபாத சொல்றது அந்த வேர்டை நான் வந்து பாரோ பண்றேன். இந்த விஞ்ஞானம் நமக்கு தெரியணும்னா நீங்க இந்த நம்ம 4வது சாப்டர் தான் வந்திருக்கோம், பகவத்கீதை முடிக்கணும். சைமல்டேனியஸா நம்ம இதெல்லாம் படிப்போம், நம்ம நெக்டர் ஆஃப் பக்தி ரசாமிர்த சிந்து இதெல்லாம் படிப்போம், நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் படிப்போம். இதெல்லாம் படிக்கும் போதே உங்களுக்கு அதோடைய கிளியர் லாஜிக் கிளியரா புரியும். நீங்க வந்து இந்த காலையில இந்த இதெல்லாம் அட்டென்ட் பண்றீங்களா, பாகவதம் கிளாஸ் எல்லாம்? நான் இப்போ இங்கிலீஷ்லன்னா நம்ம இவரு நாமதாஸ் பிரபுஜி கிளாஸ் இருக்கு காலையில, பாலபத்திரர் எல்லாருமே நம்ம முரளிதர சுவாமி எல்லாரும் நடத்துவாங்க. அப்புறம் அதே மாதிரி நம்ம இதுல வந்து தர்ணேஸ்வரி மாதாஜி காலைல 6:30 இருக்கிறாங்க. நீங்க இந்த கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் வரைக்கும் இருப்பாரு, நீங்க வந்து 6 to 7 வரைக்கும் இருக்கிறாரு பிரபுஜி அவரு. எல்லாரும் எடுப்பாங்க. நீங்க இந்த இது பத்மா மாதாஜி நம்ம வந்து மத்த கிளாஸோடைய அந்த டைமிங் வந்து நம்ம இதுல போடுங்க, நீங்க குரூப்ல. நீங்க வந்து மத்த கிளாஸும் அட்டென்ட் பண்ணணும், பாகவதம் கிளாஸ். அதே மாதிரி நம்ம நிறைய இதுல அதான் ஒரு வாட்டி குரூப்போட போட்டிருந்தோம், தட் இஸ் சைத்தன்ய சரித்தாமிர்தா கிளாஸ் நடக்குது, அதே மாதிரி வந்து இதெல்லாம் நடக்குது, தட் இஸ் பிரபுபாதோட எல்லாம் நடக்குது. ஸோ நீங்க அதெல்லாம் அட்டென்ட் பண்ணாதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த இதற்கு இப்போ இருக்க அந்த புரிதல் இருக்கு இல்லையா, இன்னும் வந்து வைடன் ஆகும். அது இல்லைன்னா வந்து நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும், அவ்வளோதான். ஆனால் நீங்க யூ ஹாவ் டு டேக் திஸ் அட்வான்டேஜ். இப்போ இந்த டிஃப்ரெண்ட் கிளாஸஸ் நடக்கிறது உங்க டைமுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புரிதல் கொஞ்சம் கிடையாது. பிரபுஜி, இந்த பாகவதம் கிளாஸ் மட்டும் 6 o'clock இல்லாம வேற ஏதாவது டைமிங்ல இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. 8 o'clock இருக்கு மாதாஜி. ஓகே, 8 o'clock இங்கிலீஷ் இருக்கு, நாமதாஸ் பிரபுஜியோட கிளாஸ். அது நான் வந்து இது முடிஞ்ச உடனே உங்களுக்கு தமிழ்ல அந்த 6 o'clock மட்டும் தான் இருக்குங்க. தமிழ் வந்து 6 o'clock மாதாஜி. இப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்னா நீங்க ஒண்ணு பண்ணலாம், அது முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த பிளேலிஸ்ட் இருக்கு இல்லையா, அது நீங்க யூடியூப்ல இருக்கும், அது நீங்க பார்க்கலாம்.
ஓகே கிளாஸ் முடிஞ்சோ அதுவும் நீங்க பார்க்கலாம். ஓகே இப்போ நீங்க நாமினல் சாஸ்திரபதி கிளாஸ் எல்லாம் நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு நிறைய இதெல்லாம் வரும் உங்களுக்கு இன்சைட்ஸ். ஸோ அதே மாதிரி தர்ணிஸ்ரீ மற்ற தமிழை சொல்லும்போது அதுவும் அவங்களும் அடிஷ்னல் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க 2-3 இந்த செஷன்ஸ் நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கு, நல்ல இன்னும் அண்டர்ஸ்டாண்டிங் இன்னும் டீப்பாக வரும். ஓகே. ஓகே பிரபுஜி. ஆனா ஒண்ணு, இப்போ நம்ம என்ன மெசேஜ் நம்ம இதுல இருந்து என்ன எடுக்கணும்னா, எந்த அவதாரங்களுக்கும் அந்த அவதாரங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கிரந்தங்கள்ல கொடுத்துருக்கு. நீங்க வந்து கோலோகா சார்ட்னு ஒண்ணு இருக்கு, எல்லாருக்கும் தெரியுமா? கோலோகா சார்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கோம் பிரபுஜி. ஓகே, நான் வேணா பத்மமாதாஜி உங்ககிட்ட இருக்கா? இல்லாட்டி நான் வந்து வேணா அதுல போஸ்ட் பண்றேன் குரூப்ல. கிட்ட இல்ல நீங்க ஓகே, நான் வந்து அனுப்புறேன். நான் உங்களுக்கு அனுப்புறேன் மாதாஜி, நீங்க போஸ்ட் பண்ணிக்கிறீங்க. ஓகே. அந்த கோலோக சார்ட் நீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து பூமி அண்ட கிரியேஷன்ஸ் இருக்கு, அதை பத்தி இருக்கு. கோலோக அங்க இருக்கு, அதுல என்ன அதோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அதே மாதிரி வைகுண்டம், அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு நம்ம இந்த பிரபஞ்சம் இருக்கு, இந்த பிரபஞ்சத்துக்குள்ள என்ன இருக்கு அந்த இது டீட்டெயில்ஸ் இருக்கு. அது என்கிட்ட இங்கிலீஷ்ல தான் இருக்கு, இது இதுல இல்ல, தமிழ்ல இல்ல. நான் அதை அனுப்புறேன், அது பாருங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா வந்து கிளியர் கட்டா இந்த கீ அவதாரங்களை பத்தி எல்லாம் கொடுத்துருக்கு. இப்பவும் நம்ம பார்த்துருக்கோம் அவதாரங்கள் என்னன்னு நம்ம பார்த்துருக்கோம், அவதாரங்களுடைய பர்பஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து நம்ம இப்போ இதுவும் பார்த்துருக்கோம், அவதாரமா இல்லையா அப்படி நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அது நம்ம சொல்லியிருக்கேன். நம்மளுடைய கிரந்தங்கள்ல சொல்லியிருந்தா எஸ், அப்படி இல்லைன்னா வந்து இட் இஸ் நாட் தேர். அவங்க வந்து அவங்க குரூப், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க வந்து இன்னொரு கடவுளுடைய ஒரு அம்சமா, நம்மளும் கடவுளுடைய அம்சம் தான் நம்ம ஆக்சுவலி. அவர்களுக்கு வந்து கடவுள் தோற்றமளித்தார் அவர்களுக்கு முன் அப்படின்னா அந்த உயர்ந்த நிலையை எழுதும்போது நமக்கு முன்னாடி கூட தோற்றமளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் நம்ம சொல்றோம் இல்லையா, இது என்ன சொல்றது, அஃபென்ஸ்லெஸ் சாண்டிங் பண்ணணும். நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது முழு ஈடுபாடோட பண்ணணும் எல்லாம். இப்போ நம்ம வந்து கால் அவசர் நியோஃபைட் இப்போ நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், பரவாயில்ல. ஆனா நம்ம வந்து இதை கைவிடாம நம்ம பண்ணோம்னா நம்ம உயர்ந்த நிலையை ஏற்கணும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிக்கிறேன். ஆ ஓகே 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 ஓகே. இந்த இதுவும் ஒன்று பார்த்துடலாம் இன்னைக்கு. அடுத்த ஸ்லோகம் ஒன்று பார்த்துடலாம். 4 பாயிண்ட். நீ எது பார்க்கணும்? நம்ம படிக்க மாத்தாஜி அடுத்த ஸ்லோகம் 4.8. 4.8 படிங்க. மாதாஜி. பிரபுஜி சொல்லுங்க பிரபு. பிரபுஜி சின்ன பொண்ணு விஷ்ணு ஸ்ரீ படிக்கிறா. ஓகே ஓகே, படிங்க மாத்தாஜி, படிங்க. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே. வெரி குட், ஹரே கிருஷ்ணன். மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்களா? நான் புத்தகம் எடுப்போம், நான் படிக்கிறேன். பிரபுஜி ஒரு நிமிஷம், நான் புத்தகத்தை எடுத்துக்கிறேன் பிரபுஜி. சரி சரி, வெரி குட் வெரி குட் வெரி குட். படிக்கிறானா? ஐயோ இருக்காங்க. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணன். பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே தோன்றுகிறேன். பொருளுரை. பகவத்கீதையின்படி சாது என்றால் கிருஷ்ண உணர்வு உடையவனாக குறிக்கிறது. ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்காது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றிருத்தல் அவனை சாது என்று அறிந்து கொள்ள வேண்டும். துஷ்கிருதாம் எனும் சொல் கிருஷ்ணரின் உணர்வை அலட்சியம் செய்பவனை குறிக்கிறது. இத்தகைய துஷ்டர்கள் துஷ்கிருதாம் பௌதீக கல்வியினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் முட்டாள்களாகவும் மனிதரில் கடைநிலையில் உள்ளவர்களாகவும் வர்ணிக்கப்படுகின்றனர். அதே சமயம் கல்வி அறிவும் உயர்வும் பண்பாடும் இல்லாதவனாக இருந்தாலும் 100% கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருப்பவன் சாதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான்.
நாஸ்திகர்களை பொறுத்தவரை கம்சன், ராவணன் போன்ற அசுரர்களை நாம் வதம் செய்கிறார் என்ற போதிலும் அவர்களை அழிப்பதற்காகவே தோன்ற வேண்டிய அவசியம் முழுமுதற் கடவுளுக்கு இல்லை. அசுரர்களை அழிக்கும் திறன் வாய்ந்த பிரதிநிதிகளை பலர் அவரிடம் உள்ளனர். எனவே அசுரர்களால் எப்போதும் தொல்லைக்கு உள்ளாக்கப்படும் தனது களங்கமற்ற பக்தர்களின் மகிழ்ச்சிக்காகவே பகவான் தோன்றுகிறார். தனது சொந்த உறவினராக இருந்தாலும் அசுரன் பக்தனுக்கு தொல்லை தருகிறான். இரண்யகசிபின் மகனாக இருந்த போதிலும் பிரகலாதன் மகாராஜ் தனது தந்தையின் மாபெரும் துன்பத்திற்கு உள்ளானார். கிருஷ்ணர் தங்களது மகனாக பிறக்கப் போகிறார் என்ற காரணத்தால் தேவகியின் கம்சனின் சகோதரி கிருஷ்ணரின் தாய் அவரது கணவர் வசுதேவர் கம்சனால் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டனர். எனவே கம்சனை கொல்வதற்காக என்பதை விட தேவகியின் கர்ப்பத்திற்காகவே ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றினார். ஆனால் இவை இரண்டும் ஒரே சமயத்தில் நடத்தப்பட்டன. எனவே பக்தர்களை விடுவிக்க, துஷ்டர்களை அழிக்கவும் பல்வேறு அவதாரங்களை பகவான் தோன்றுவதாக இங்கு கூறப்படுகிறது. கிருஷ்ணதாச கவிராஜரின் சைதான்ய சரிதாமிர்தத்திலுள்ள மத்திய லீலை 263 பின்வருமாறு ஸ்லோகங்களை அவதார தத்துவங்களையும் சுருக்கமாக கூறுகின்றன. பிரபுஜி, எனக்கு இந்த ஸ்லோகா படிக்கிறது சிரமம். ஓகே, நான் படிக்கிறேன். सृष्टि हेतु यही मूर्ति प्रपंच अवतारे सेयी ईश्वर मूर्ति अवतार नामातारे मायातीत परव्योमे सबर अवस्थाना विश्वे अवतारी दारे अवतारे मामा नामा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஜட உலகில் தோன்றுவதற்காக முழுமுதற் கடவுள் தனது திருநாட்டிலிருந்து கீழிறங்கி வருகிறார். அவர் தோன்றும் போது அவதாரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீக உலகில் நிரந்தரமாக உள்ள இந்த ரூபங்கள் பௌதிக படைப்பிற்குள் தோன்றும் போது அவதாரம் என்று பெயர் பெறுகின்றன. பரம புருஷ அவதாரங்கள், குண அவதாரங்கள், லீலா அவதாரங்கள், சக்தி வேச அவதாரங்கள், மன்வந்தர அவதாரங்கள், யுக அவதாரங்கள் என்று பல்வேறு அவதாரங்கள் உள்ளன. அகிலமெங்கும் குறிப்பிட்ட நேரத்தில் அவர் தோன்றுகிறார். ஆயினும் பகவான் கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களின் மூலம் புருஷராவார். தனது விருந்தாவன லீலையை காண்பதற்கு பேராவல் கொண்டிருந்த தூய பக்தரின் ஏக்கத்தை தீர்ப்பது எனும் முக்கிய நோக்கத்திற்காகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றுகிறார். எனவே கிருஷ்ணரின் அவதாரத்தின் முக்கிய காரணம் அவரது களங்கமற்ற பக்தர்களை திருப்தி செய்வதே ஆகும். பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் தனது அவதரிப்பதாக கூறுகிறார். பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் தானே அவதரிப்பதாக கூறுகிறார். இக்கூற்று கலியுகத்தில் அவர் அவதரிப்பதை காட்டுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் கூற்றிலுள்ளபடி சங்கீர்த்தன இயக்கத்தின் மூலம், அதாவது நிறைய மக்களுடன் இணைந்து திருநாமத்தை பாடுவதன் மூலம் கிருஷ்ண வழிபாட்டினை, ஸ்ரீ கிருஷ்ண உணர்வை பாரதம் முழுக்க பிரச்சாரம் செய்ய பகவான் சைத்தன்ய மகாபிரபுவே இக்கலியுகத்தின் அவதாரமாவார். இந்த சங்கீர்த்தன கலாச்சாரம் ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் பரவும் என்று அவர் முன்னரே கூறியிருந்தார். முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரமே ஆன சைத்தன்யரை பற்றி விளக்கங்கள் உபநிஷத்துகள், மகாபாரதம், பாகவதம் போன்ற வேத நூல்களின் ரகசியமான பகுதிகளில் நேரடியாக அல்லாமல் மறைமுகமாகவே கொடுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் சைத்தன்யரின் சங்கீர்த்தன இயக்கத்தினால் மிகவும் கவரப்பட்டு இந்த அவதாரத்தில் பகவான் துஷ்டர்களை கொல்வதில்லை, மாறாக தனது காரணமற்ற கருணையின் மூலம் அவர்களை விடுவிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல முன்னாடி பார்த்த மாதிரி பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காகவே நான்
யுகந்தோறும் தோன்றுகிறது. யார் சொல்றார்? கிருஷ்ணரே டைரக்டா சொல்றார். So, கிருஷ்ண உணர்வுடைய சொல்றாங்க இல்லையா, பகவத்கீதையின் படி சாது என்றால் கிருஷ்ண உணர்வுடையவரை குறிக்கும். ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்காதது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றிருந்தால் அவனை சாது என்று அறிந்து கொள்வோம். நம்ம வந்து சாதுன்னு சொல்லும்போது சன்னியாசியா இருக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. தட் இஸ் கிருஷ்ண உணர்வில் மூழ்கி இருந்தால், கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருந்தால் அவர் ஒரு சாது என்று அழைக்கலாம். இதற்கு நமக்கு தெரியும், நம்ம இதுல பிருந்தாவனம் தாம்ல இவங்க எல்லாம் இருந்தாங்க, கோபிகள் கோபாஸ் எல்லாம் இருந்தாங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள்லாம் சாதுவா அப்படின்னா அவர்கள் சாது நிலை, சாதுன்னு தான் சொல்லணும் அவங்கள. என்ன காரணம்னா அவர்கள் கிருஷ்ணருக்கு பணிவிடை செய்யணும்னு கிருஷ்ணர் தான் மனதில் எப்பவும் வச்சிருந்தாங்க. அதனாலதான் அவங்கள வந்து உயர்ந்த நிலையில சொல்றோம் நம்ம. வேற இந்த ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம் ஆஃப் ரிலேஷன்ஷிப் வித் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா நான் கிருஷ்ணர் சும்மா இருப்பாரா? அவர் வந்து கண்டிப்பா செய்வார் இல்லையா? நமக்கு வந்து நிறைய லீலைகள்லாம் பார்த்தோம். கிருஷ்ணா புக் நீங்க இருக்கா எல்லார்கிட்டையும்? அது இருந்ததுன்னா அது டெய்லி படிக்கணும். அது கிருஷ்ணா புக் ஒரு இது இருக்கு அதுல, லீலைகள், கிருஷ்ணனுடைய ஒரு லீலைகள். எல்லார்கிட்டையும் கிருஷ்ணா புக் இருக்கா? இல்லைன்னா கண்டிப்பா அந்த புக்கு நீங்க கிருஷ்ணா புக் நீங்க வாங்கணும். இல்லைன்னா ஆன்லைன்லயே வேதா பேஸ்லயே உங்களுக்கு அந்த கிருஷ்ணா புக் இருக்கும். அதை நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு நீங்க அது டெய்லி படுக்கிறதுக்கு முன்னாச்சும் அட்லீஸ்ட் ஒரு சாப்டர், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சாப்டர் நீங்க படிச்சா போதும். கதை தான், அது கதை மாதிரி இருக்கும். கிருஷ்ணருடைய லீலைகள் மனசுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு இது கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பா அது நீங்க கிருஷ்ணா புக் படிக்காதீங்க. அப்படி இல்லைன்னா கூட கிருஷ்ணா புக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க தமிழ்ல கூட. இப்போ அது கிளாஸ் முடிஞ்சு வச்சா இல்லை எடுக்கிறாங்களோ தெரியல, வேணா அது நான் பார்த்து சொல்றேன். இருந்ததுன்னா இருக்காங்க பிரபுஜி, எடுத்துட்டு எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ அதுவும் போஸ்ட் பண்ணுங்க. அந்த கிருஷ்ணா புக்கு அந்த கிளாஸ் நீங்க அட்டன் பண்ணுங்க. அதை அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவருடைய லீலைகள், அவருடைய இது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த கிருஷ்ணனுடைய க்ளோரிஸ் உங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து ருசிக்கணும்னா கிருஷ்ணா புக் படிக்கணும் நீங்க. அது வந்து பாகவதத்துல வந்து கேண்டோ 10வது காண்டத்துல வர லீலைகள் எல்லாம் நீங்க அது வந்து படிக்க ஆரம்பிங்க. நீங்க அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப உணர்வு அதுல இருந்து எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு பக்தரை வந்து காப்பாற்றுவார் என்பதற்கு அது வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அது கண்டிப்பா எல்லாரும் படிக்கணும் கிருஷ்ணா புக்கு. ஓகே. ஸோ இதுல நம்ம என்ன இது நமக்கு இந்த மெயின் கருத்து இதுதான். கிருஷ்ணர் வந்து துஷ்டர்கள் வந்து பக்தர்களுக்கு வந்து தீங்கழிக்கும் போது கண்டிப்பாக கிருஷ்ணர் அவர்களை வந்து காப்பாற்றுவார். எப்போ யுகங்கள் தோறும் அவர் வந்து கண்டினியூஸா, நமக்கு தெரியும் வந்து ஒவ்வொரு நொடியும் வந்து நிறைய யுகங்கள் தோன்றுகின்றன, நிறைய யுகங்கள் வந்து மாய்ந்து போகின்றன. எல்லா இடத்துலயும் இந்த லீலைகள் நடக்குது. அதனாலதான் வந்து மாதாஜி அப்போ வந்து கரெக்டா சொன்னாங்க. என்னன்னு நான் கேட்டேன் இல்லையா, எவ்வளவு அவதாரம் சொல்லுங்க அப்படின்ட்டு. மாதாஜி சொன்னாங்க, ஓகே பை அண்ட் லார்ஜ் 10 அவதாரம் சொல்லுவோம். ஆனா அது மட்டும் அது வந்து முக்கியமான அவதாரங்கள் உண்டு. ஆனால் கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு நொடியும் வந்து நிறைய அவதாரங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு வாழ்ற வாழ்க்கையே வந்து அவதாரம் தானே. அவர் செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் ஒரு லீலை தான். ஸோ அந்த அவதாரங்கள் வந்து எல்லா பிரபஞ்சத்திலையும் இல்லை, நம்ம தெரியும். நான் அப்போ சொன்ன மாதிரி ஒவ்வொரு நொடியும் நிறைய பிரபஞ்சங்கள் தோன்றுகின்றன, நிறைய பிரபஞ்சங்கள் வந்து அழிகின்றன. கிருஷ்ணனுடைய சுவாசத்தில் நமக்கு தெரியும் இல்லை, இது எப்படி நம்ம இந்த பூமி இந்த பிரபஞ்சங்கள் உண்டாகின்றன எல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா வந்து அடுத்த செஷன்ல முடிஞ்சா நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சினாப்சிஸ் எப்படின்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அது எப்படி வந்து கிரியேஷன் அந்த பிரபஞ்சங்கள் உண்டாகின்றன அப்படின்னு சொல்லி நான் வந்து அடுத்த செஷன்ல உங்களுக்கு ஒரு இது எடுக்கிறேன், புதன்கிழமை எடுக்கிறாங்க. ஸோ அது கோலோக சார்ட் வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் நான் எப்படி பிரபஞ்சங்கள் உண்டாகின்றன, அது எப்படி யாரு என்ன இதெல்லாம் சொல்றேன் நான். ஸோ அந்த பிரபஞ்சன் அந்த அழியிற டைம்ல வந்து இந்த அவதாரங்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு
பக்தர்களையும் காப்பாற்றுறதுக்கு ஒவ்வொரு லீலை நடக்கும்போதும் அவர் அவதரிக்கிற டைம்ல வந்து நமக்கு வந்து நமக்கு என்ன நமக்கு நம்மளுடைய மெசேஜ் என்ன அதுல இருந்து நமக்கு போன இது ஸ்லோகத்து இந்த ஸ்லோகத்தில் சேர்ந்து நம்ம பார்க்கிறோம். கடவுள் வந்து தர்மத்தை நாட்டுக்கு அது மாதிரி பகவான் வந்து நம் டிவோட்டிஸை காப்பாற்றுவதற்கு அவர் தோன்றுகின்றார். எப்படி தோன்றுகின்றார்? பல வகையாக தோன்றுகிறார் இல்லையா? ஸோ இப்போ வந்து இவரை அழிக்கிறதுக்கு சீதாதேவி ராவணனை அழிக்கிறதுக்கு வந்து அவர் வந்து ராம அவதாரத்தில் வந்து இருந்தார் இல்லையா? அதே மாதிரி நமக்கு வந்து வராக அவதாரம், அதே மாதிரி கூர்ம அவதாரம், ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒவ்வொரு பர்பஸ் இருக்கு. அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம இதுல இருந்து சாராம்சம் இதுதான். பக்தர்களை காப்பாற்றுவதற்கு கிருஷ்ணர் பகவான் தோன்றுகின்றார் அப்படின்ட்டு. ஸோ கலியுகத்துல வந்து நம்ம தெரியும், நமக்கு கல்கி அவதாரம் இல்லையா? அது அந்த அவதாரம் வரும்பொழுது இந்த கல்கி அவதாரம் முடிந்து விடும் அப்படின்ட்டு இல்லையா? அந்த டைம்ல எல்லா அழிவு வர்றதுக்கு காரணம், அழிவு வந்து கல்கி அவதாரம் மூலம் வரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நமக்கு தெரியும் சைத்தன்ய சரிதாமிர்த சாரி சைத்தன்ய மகாபிரபுவாக கிருஷ்ணர் அவதரித்தார். அப்போ மனதுல கேள்வி வரலாம், என்ன நமக்கு தெரிஞ்சது பிரகாரம் பார்க்கும்போது கலியுகத்துல ஒரே அவதாரம் தானே, அது வந்து கல்கி அவதாரம் தானே. நீங்க என்ன இப்போ வந்து இவரு சைத்தன்ய மகாபிரபு அவதரித்தார் அப்படின்னு கேட்டா நான் அப்போ சொன்னதுதான். தட் இஸ் நம்முடைய கிரந்தத்தில் கிளியரா சொல்லியிருக்கு. சைத்தன்ய தட் இஸ் கிருஷ்ணர் வந்து சைத்தன்யராக அவதரிப்பார். சங்கீர்த்தனம் தட் இஸ் இந்த கலியுகத்துக்கு வேண்டிய யக்னத்தை அளிப்பார் அப்படின்ட்டு நம்ம இதுல இருக்கு, கிரந்தங்கள்ல இருக்கு. அதனாலதான் வந்து அது ஆத்தன்டிக். எப்படி தோன்றினார்? கோல்டன் ஃபார்ம். சைத்தன்ய மகாபிரபு வந்து ரொம்ப தங்க நிறம் இருந்தது அவருக்கு. அவரு வந்து நம்ம பார்த்தோம்ல, இதுல எத்தனாவது குருவா நமக்கு தோன்றினாரு சைத்தன்யர்? பரம்பரை வழியா பார்க்கும்போது யாராவது சொல்ல முடியுமா? ஓகே, நம்ம பிரபுபாதர் எத்தனாவது பரம்பரை வழியாக எத்தனாவது குரு அவரு? பிரபுபாதர் பிரபுஜி 22nd பிரபுஜி சைதன்யம். அது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும். பிரபுபாதர் 32ன்னா சைத்தன்யம் 22. ஓகே பிரபுஜி, அது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். பிரபுபாதர் 32வது குரு, சைத்தன்யர் வந்து 22வது. அவரு கடவுளே அவருக்கு வந்து ராதாராணியுடைய அந்த மெல்லோஸ் இருக்கு இல்லையா, அந்த ரசம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி அவர் அவதரித்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த டைம் தட் இஸ் கலியுகத்தில் இருக்கிற இந்த உயிர்வாழிகளை காப்பாற்றுவதற்கு என்ன அவர் நமக்கு சங்கீர்த்தனம் என்ற யக்னத்தை அளித்திருக்கிறார். அதுதான் சொல்றாங்க, வேற எதுவுமே தேவையில்லை கலியுகத்துல. சாண்டிங் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த சாண்டிங் மட்டும் போதும். அது அந்த அந்த இது நமக்கு யக்னத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அந்த கரெக்ட். ஸோ அந்த இதை வந்து சைத்தன்யரே நமக்கு வந்து அளித்திருக்கிறார். அதுதான் நம்ம சைத்தன்ய சரிதாமிரத இந்த கோட் பண்றாங்க இல்லையா, தட் இஸ் 2 இந்த மத்திய லீலையில இல்லையா. வாட் இஸ் த ரெஃபரன்ஸ்? நமக்கு 20 பாயிண்ட் மத்திய லீலையில 20வது சாப்டர்ல 263 64 இந்த இது கொடுத்திருந்தாங்க இல்லையா, இந்த ஸ்லோகம். என்ன சொல்றாரு? ஜட உலகில் தோன்றுவதற்காக முழுமுதற் கடவுள் தனது திருநாட்டிலிருந்து கீழிறங்கி வருகிறார். அவ்வாறு அவர் தோன்றும் போது என்ன நடக்குது? அவதாரம் என்று அழைக்கப்படுகிறார் இல்ல. அந்த ஆன்மீக உலகில் நிரந்தரமாக உள்ள இந்த ரூபங்கள் பௌதிக படைப்புக்குள் தோன்றும் பொழுது அவதாரம் என்ற பெயர் இருக்கு. தட் இஸ் அவர் தோன்றும் போது அவர் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இதை டைரக்டாகவோ இல்லை இன்டைரக்டாகவோ அவர் தோன்றுகிறார். அந்த டைம்ல வந்து அவதாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம் நம்ம. ஓகே, கார்த்திக் பிரபு இந்த மாதிரி மெசேஜ் தேவையில்லை. ஹிட்லர் புத் இதெல்லாம் அந்த மாதிரி
இதெல்லாம் நம்ம வந்து ஐ டோன்ட் திங்க் வி ஷுட் ஹாவ் சச் இது இல்லையா? இப்போ ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணன் நமக்கு என்ன பார்க்குறோம்? நம்ம கிருஷ்ணரே தான் எல்லா அவதாரங்களுக்கும் மூலபுருஷர் அப்படின்ட்டு நம்ம பார்க்குறோம். இந்த ஸோ மெயின் மெசேஜ் என்ன இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அந்த அவதாரத்தில் பகவான் துஷ்டர்களை கொல்வதில்லை, மாறாக தனது காரணமற்ற கருணையின் மூலம் அவர்களை விடுவிக்கிறார். இது எப்படி விடுவிக்கிறார்? இந்த துஷ்டர்களை கம்சவதம் பண்றாரு, மற்ற டிமன்ஸ் அசுரர்கள் எல்லாம் அழிக்கிறாரு. எப்படி வந்து அவர்களுக்கு விடுதலை கிடைக்குது அப்படின்னா, கிருஷ்ணர் கையால் வதிக்கப்படுகின்ற அசுரர்கள் எல்லாரும் என்ன, அவர்களுக்கு முக்தி கிடைக்குது. அவர்களுக்கு வந்து எந்த நிலையில அவங்க சென்றடைகிறார்கள்? பிரம்மன் நிலையில் சென்றடைகிறார். முக்தி கிடைச்சது, சாயுஜ்ய முக்தி கிடைக்குது அவங்களுக்கு. ஓகே. ஸோ அதனால அவர்களுக்கு வந்து கிருஷ்ணர் கையால வதிக்கப்படும் போது நல்லதுதான் நடக்குது. அவர்களுக்கு யாருக்கும் தீங்கு நடக்கிறது கிடையாது. அவர்களுடைய அந்த செயல்களுடைய இந்த திண்மையை எல்லாம் இதாக்கி போக்கி சொல்லும் இல்லையா, கிருஷ்ணருடைய நம்ம மேல கிருஷ்ணருடைய இது பட்டால் உடனே நம்ம மேல இருக்கிற பாவங்கள் எல்லாம் மாய்ந்து போய்விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் கையாலேயே வந்து வதிக்கப்பட்டால் என்ன ஆகுதுன்னா, அவர்களுக்கு உடனே வந்து முக்தி கிடைக்கும். ஸோ பிரம்ம நிலையில் அவர்கள் சென்றடைகிறார்கள். ஸோ அவர்களுக்கு இந்த அசுரர்கள் எல்லாம் கிருஷ்ணர் கையால் மடியும் போது அவர்களுக்கு கருணை தான் கிடைக்கும், கிருஷ்ணருடைய கருணை தான் கிடைக்குது. அவர்கள் வந்து விடுதலை அடைகிறார்கள் அப்படின்ட்டு நம்ம ஸ்லோகத்திற்கு வந்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஸோ கிருஷ்ணர் வந்து யாரையும் வந்து இது பண்றது கிடையாது. இஸ் நாட் விண்டிக்டிவ். யார் மேலேயும் அவருக்கு வந்து கோபமோ அது கிடையாது. அவர் என்ன நினைக்கிறார்? அவருடைய டிவோட்டீஸை வந்து காப்பாற்றுறாரு. மற்றவர்களை வந்து கிருஷ்ண வழியில் உணர்வுக்கு கொண்டு வரதான் பார்க்கிறார் தவிர, யாரையும் வந்து அவர் ஒரு வெஞ்சன்ஸோ அந்த மாதிரி இருக்கிறது யாரும் பார்க்க மாட்டார் கிருஷ்ணன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எல்லாம் வந்து கிருஷ்ணர் பின்ன பகுதிகள், கிருஷ்ணருடைய வம்சம். எப்படி வந்து ஒரு தந்தை வந்து அவருடைய குழந்தைகள் வந்து எந்த நிலையில நல்ல நிலையில இருக்கலாம், சில குழந்தைகள் வந்து வழி தவறி சென்றிருக்கலாம். அந்த வழி தவறி சென்றவர்களை கூட அவர்கள் என்ன நினைக்கிறாங்க மனசுல, நான் வந்து அவர்களை வந்து சரியான வழியில் அவர்களை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் இருக்காங்க தவிர, அந்த குழந்தை மேல அவர்களுக்கு வந்து இந்த கோபமோ இல்லை அவங்க மேல வந்து கோவப்படுவாங்க. கோவப்பட்ட நல்வழி நடத்துறதுக்கு வேண்டி தவிர, அவர்கள் மேல இந்த வெஞ்சன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது எப்போ தந்தைக்கு வந்து எப்பவும் வராது. ஸோ அவர்களுக்கு நல்ல வழியை புகட்டு தான் பார்ப்பாங்க. ஸோ கிருஷ்ணரும் அதே மாதிரி தான். ஸோ எல்லா உயிர் வழிகளையும் வந்து கிருஷ்ணர் அவர் கருணையுடன் தான் பார்க்கறாங்க தவிர, அவர் வந்து யாரையும் வந்து வேறொரு கண்ணால் பார்க்கவில்லை. எல்லா உயிர் வழிகளையும் காப்பாற்ற தான் கிருஷ்ணர் பார்க்கிறார். அசுரர்கள் கூட அவர்கள் வழி தவறி நடக்கும்போது அவர்களை வந்து நன்னழிப்படுத்துறதுக்கு தான் அவர்களுக்கு வந்து அவரு அவருடைய லீலைகள் வழியாக அவர்களுக்கு முக்தி கொடுக்கிறார் கிருஷ்ணர். அது நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணலாம். பாக்கி வந்து நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ வேற ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் இருக்கா? நம்ம இன்னைக்கு பார்த்ததுல கொஞ்சம் ஹெவி கான்செப்ட் தான். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்ததுல இந்த 3 ஸ்லோகமும் வந்து ஹெவி கான்செப்ட் தான். ஸோ நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம். ரொம்ப டீட்டெயில் சொல்ல முடியும், கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த புரிதலுக்கு வேண்டி அடுத்த செஷன்ல அந்த கோலோக சார்ட்டுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன் கொஞ்சம். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு எப்படி பிரபஞ்சங்கள் தோன்றுகின்றன, அப்புறம் வந்து அவதாரங்கள், மெயின் அவதாரங்கள் என்ன, அவதாரங்கள் எப்படி, என்ன வகையான நம்ம பார்த்தோம். 4-5 வகை அவதாரம் பார்த்தோம் நம்ம. அது அன்னைக்கு ஸ்பெசிஃபிக்கா டீட்டெயில் என்ன பண்ணாம காரணம் வந்து அடுத்த செஷன்ல உங்களுக்கு டீட்டெயில் பண்ண கோலோக சார்ட் டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த அவதாரங்களை பற்றியும் ஒவ்வொரு அவதாரங்களுடைய என்ன தன்மையும் அது நம்ம பார்க்க போறோம்.
ஓகே, ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாச்சும்